all, I am Bhuvana. So latest update பார்த்திருப்பீங்க. SSCக்கு ஒரு 20,000 plus vacancies வந்திருக்கு. அதில் உள்ள ஜெனரல் சயின்ஸ் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ ஜெனரல் சயின்ஸ் நீங்கள் எடுத்தோன்னே சிலபஸ் பார்த்துருப்பீங்க. என்னடா அது படிக்கணும், ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, பயாலஜி, பாலிட்டி, எக்கனாமிக், ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தா அவ்வளோ இருக்கும். இவ்வளோ இருக்கா, இவ்வளோத்தையும் படிச்சுட்டு இதுக்கு தாண்டி மேக்ஸு, ரீசனிங், இங்கிலீஷ் வேறு படிக்கணுமா, இவ்வளோ ஒரு மாதிரி இருக்கே அப்படின்னு நினச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு நான் சொல்ல வேண்டியது என்னென்னா, நம்ம 6th-லேருந்து 12th வரை எல்லாமே படித்தது தான். ஸோ நீங்கள் அந்த புக்ஸு, நீங்கள் ப்ரிப்பேர் பண்ண என்ன மெட்டீரியல் வச்சுருக்கீங்களோ எல்லாத்தையும் ஒரு நிமிஷம் கரெக்டி பாருங்களேன். என்னடா இந்த வேர்ட்ஸ் எல்லாம் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க. எல்லாமே நம்ம படித்தது தான், புதுசாக எதுவுமே நம்ம படிக்க போகிறதில்ல. ஸோ இது வந்து நம்ம 6th-லேருந்து 12th வரை படித்த ஜஸ்ட் ரிவைஸ் தான் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண போகிறேன். நான் எப்படிடா ஹெல்ப் பண்ணுவேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நான் வந்து ஜஸ்ட் ஸ்கூலில் வந்து ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ எனக்கு கொஞ்சம் டீச்சிங் நாலேஜ் இருக்குது. ஸோ நம்ம ஜேர்னி எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். ஓகேவா, ஸ்டார்ட் பண்ணலாமா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம பயாலஜியில் உள்ள சில டேர்ம்ஸ், அதை இன்வென்ஷன்ஸ் பண்ணதெல்லாம் யார், அதை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ ஸ்டார்ட் பண்ணிடலாமா? அதை வந்து உங்களுக்கு ஈஸியாக எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து விட்டமின். ஸோ நம்ம எல்லாருக்குமே தெரியும் விட்டமின் வந்து நம்ம உடம்புல தான் இருக்கும். ஸோ ஆப்வியஸ்லி இட் இஸ் ஸ்கின்னு. ஸோ இது ஸ்கின்ஸ் விட்டமின். ஸோ இந்த மாதிரி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆன்டிஜன். ஸோ ஜென் லேடிஸ். ஸோ லேடிஸ் ஜென்ஸ். ஸோ இந்த மாதிரி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம கண்டுபிடிக்கலாம். ஸோ அதாவது விட்டமின்ஸை கண்டுபிடிச்சது இவங்க. ஸோ இதெல்லாம் டேர்ம்ஸ், இதெல்லாம் கண்டுபிடிச்சது இந்த பர்சன்ஸ். நெக்ஸ்ட் வந்து போலியோ வேக்சின் போட்டோம்னா என்ன ஆகுது, ஷாக் ஆகிறோம். ஸோ அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து கிட்னி மிஷின். ஸோ இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம், அதாவது உங்கள் கிட்னி வந்து நல்லா இருக்கணும்னா நீங்கள் சவ் டெய்லி சாப்பிட்டிங்கன்னா ஆரோக்கியமாக இருக்கலாம். ஸோ கிட்னி நல்லா இருக்கணும்னா என்ன சாப்பிடணும், சோ. ஸோ ஸ்ட்ரெப்டோமைசின் வேக்ஸ்மேன்றவர் கண்டுபிடிச்சிருக்கார். வேக்ஸ்மேன்றவர் என்ன பண்ணுறாரு, எப்போவுமே ஸ்ட்ராப்புள்ள ட்ரெஸ் தான் போடுவாங்க. ஸ்ட்ராப்புள்ள ட்ரெஸ் எதுவுமே போட மாட்டாரோ அப்படின்னு வச்சுக்கலாம். ஸ்ட்ராப் வேக்ஸ்மேன். நெக்ஸ்ட் ஸ்டெத்தஸ்கோப். டாக்டர்ஸ் எல்லாருமே வச்சுருப்பாங்க. அது எப்படி இருக்கும், ஸ்ட்ரைட்டாக லைன் மாதிரி இருக்குமா? ஸோ ஸ்டெத்தஸ்கோப் எப்படி இருக்கும், லைன் மாதிரி இருக்கும், ஸ்ட்ரைட் லைன் அந்த மாதிரி தானே இருக்குது. ஸோ ஸ்டெத்தஸ்கோப் லைன். நெக்ஸ்ட் டிபி பாக்டீரியா ராபர்ட் கோச். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம், பாக்டீரியான்னு பார்த்தீங்கன்னா 3 பாக்டீரியா, டிபி பாக்டீரியா ஆஃப் லெப்ரோசி பாக்டீரியா. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, ராபர்ட்ன்றவர் கோச்சுக்கிட்டு வெளியே போயிட்டாரா, உடனே அவருக்கு டிபி வந்துருச்சான். ராபர்ட்ன்ற கோச்சுட்டு வெளியே போனோடனே அவருக்கு என்ன ஆயிடுச்சு, வீட்டை விட்டு வெளியே போயிட்டாராம், அதனால அவருக்கு டிபி வந்துருச்சு. நெக்ஸ்ட் பாக்டீரியா ஆஃப் லெப்ரோசி. இதில் வந்து ரோசின்னு இருக்கா, அதிகமாக ரோஸ் பவுடர் போட்டால் நம்ம என்ன ஆகிடுவோம், குஞ்சு மாதிரி ஆகிடுவோம், கோழி குஞ்சு மாதிரி ஆகிடுவோம். எப்படி, ஹென்ன்றது என்ன, கோழி, சன்ன்றது குஞ்சு. ஸோ லெப்ரசி, ரொம்ப ரோஸ் பவுடர் அள்ளி போட்டால் எப்படி ஆகிடும், கோழி குஞ்சு மாதிரி ஆகிடுவோம். அடுத்து பாக்டீரியா. இது வந்து லீவன் ஹாக். இது எப்படி வச்சுக்கலாம், ஐ படத்தில் வந்து நம்ம விக்ரம் சாரோட பேர் என்ன, லீ அப்படின்னு வருமா. ஸோ அவருக்கு கடைசியில் என்ன ஆகும், ஒரு மாதிரி ஆயிடுவார, பார்க்கவே பாக்டீரியா அஃபெக்ட் ஆன மாதிரி இருக்குமா. ஸோ அப்படின்னு வச்சுக்கலாம், பாக்டீரியா லீ. இந்த 3 கன்ஃபியூஸ் பண்ணிடாதீங்க. ராபர்ட் கோச்சுட்டு போனோன்னா டிபி வந்துருச்சு. ரோஸ் பவுடர் அள்ளி போட்டால் கோழி குஞ்சு மாதிரி தான் இருப்போம். அடுத்து பாக்டீரியா, வெறும் பாக்டீரியானா லீ நம்ம வந்து ஐ படத்தை ஞாபகம் வச்சுக்கணும். ஹோமியோபத் ஹனிமேன், ஹனி அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் டிடிடி. நம்ம டிடி எல்லாருக்குமே தெரியும், திவ்யதர்ஷினி, நம்ம விஜய் டிவிலாம் வருவாங்க. அவங்களுக்கு விஜய் டிவியில் வேலை பார்க்குறது எப்படி இருக்கான், இப்போல்லாம் வேலையில் முள்ளில் நின்று வேலை பார்க்குற மாதிரி இருக்கான். அவ்வளோ ஒர்க் ப்ரெஷராக இருக்குது, அப்படியே முள்ளுக்குள்ளே நின்று வேலை பார்க்குற மாதிரி இருக்கான். அடுத்து பென்சிலின். இதை வந்து யூஸ்வலாகவே நம்ம ஸ்கூல் டேர்ம்ஸ்லாம் படிச்சிருப்போம், ஸ்கூலெல்லாம் நம்ம படிச்சிருப்போம், ஃப்ளெமிங். அதனால இது வந்து ஈஸியாக நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். ஆல்ரெடி நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும், ஃபிசிக்ஸில் எல்லாத்துலேயும் படிச்சிருப்போம். நெக்ஸ்ட் பயாலஜி ஃபிசிக்ஸ்ன்ட்டேன். அடுத்து இனாகுலேஷன் ஆஃப் ஸ்மால் பாக்ஸ். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம், ஆட்பேட் வந்து கிணத்துக்குள்ளே குளிச்சாராம், குதிச்ச உடனே அவருக்கு என்ன ஆயிடுச்சான், ஸ்மால் பாக்ஸ்னால் என்னன்னு தெரியும், அம்மை போடுறது, சின்ன அம்மைன்னு சொல்லுவாங்க. ஸோ ஆட்பேட் வந்து என்ன பண்ணுறது, ஆட்பேட் வந்து கிணத்துக்குள்ளே குளிச்சோன்னு அவருக்கு என்ன வந்துருச்சான், ஸ்மால் பாக்ஸ் வந்துருச்சான். ஸோ இது வந்து உங்களுக்கு ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி ஈஸியாக இருக்கா. ஸோ நெக்ஸ்ட் டேர்ம்ஸ் பார்த்துடலாமா? நெக்ஸ்ட் டைம் பார்த்தா ஆர்என்ஏ டிஎன்ஏ. இது மோஸ்ட்லி எல்லாருமே நம்ம கேள்விப்பட்டிருப்போம், டிஎன்ஏ ஸ்ட்ரக்சர் அது இதுன்னு எல்லாருமே டிஎன்ஏ ஆர்என்ஏன்ற வேர்டு நமக்கு யூஸ்வலாகவே தெரியும். இதை கண்டுபிடிக்கிறவங்க எப்படி, என்னமோ கிறுக்குத்தனமாக என்னத்தையா யோசிச்சுட்டு இருந்தாங்க. அது சயின்டிஸ்ட்லாம் பார்த்துருக்கீங்களா, ஃபேமிலியோடு இருக்க மாட்டாங்க, சாப்பிட மாட்டாங்க, என்னமோ கிறுக்கு மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருந்து
டெவலப் பண்ணுறது தான் RNA DNA. வாட்சையும் பார்க்க மாட்டாங்க, அவங்க பெற்று போட்ட பிள்ளைகளையும் பார்க்க மாட்டாங்க, வாட்சன் இதையும் பார்க்க மாட்டாங்க. கிறுக்குத்தனமாக உட்காந்து அதுவும் பார்த்தீங்களா ஸ்ட்ரக்சர் பார்த்துருக்கீங்களா, டிஎன்ஏட ஸ்ட்ரக்சர் ஒரு கிறுக்கின மாதிரி தான் இருக்கும். ஸோ அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க நீங்கள். நெக்ஸ்ட் மைக்ரோப்ஸ் ஆஃப் மலேரியா. ஸோ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா சார்ல்ஸ் லாரன். ஸோ இப்போ ரீசெண்டாக எல்லாருக்குமே தெரியும் இங்கிலாண்டோட கிங் வந்து இப்போ யாருன்னு பார்த்தீங்கன்னா சார்ல்ஸ். ஸோ அவருக்கு சின்னதாக அவர் பதவி ஏற்றணும். லான்றது யூஸ்வலாக பதவின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அப்போ பதவி ஏற்றோன்னா சின்னதாக அவருக்கு என்ன ஆயிடுச்சான், மலேரியா வந்துருச்சான், சின்னதாக மலேரியா. ஜீன் ஆஃப் கேன்சர், அதாவது ராபர்ட் வின்பர்ஜ், அதாவது ஒரு கேன்சருக்கு வந்து ரோபோட் என்ன பண்ணிச்சான், மருந்து கண்டுபிடிச்சோன்னே அது எல்லாரும் பாராட்டி வின் பண்ணிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். கேன்சருக்கு மருந்து ரோபோட் கண்டுபிடிச்சி தான், அதனால் அதை வந்து வின் பண்ணிட்டேன், நம்ம உலகமே ஒரு வெற்றி இதை பார்த்துருச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். இன்சுலின். ஸோ இன்சுலின் எதுக்காக யூஸ் பண்ணுவாங்க, நம்ம எல்லாருக்குமே தெரியும். சுகர் பேஷண்ட்ஸ் வந்து ரொம்ப சுகர் ஆனதுக்கப்புறம் இன்சுலின் யூஸ் பண்ணுவாங்க, இங்கே குதிக்குவாங்க. ஸோ அது உள்ளே போய் என்ன பண்ணுது, ஒரு பேட் மாதிரி போய் ஃபைட் பண்ணுதான், பேட் மாதிரி போய் வெஸ்ட் சைடில் ஃபைட் பண்ணுதான். ஓகேவா. நெக்ஸ்ட் ஹார்ட் டிரான்ஸ்பிளான்டேஷன். ஹார்ட் டிரான்ஸ்பிளான்டேஷன் வந்து யாரும் இன்வென்ட் பண்ணதுன்னா கிறிஸ்டின் பெனார்டு. எப்படி நான் வச்சுக்கலாம், கிறிஸ்டின் பெனார்டு, பெண் அப்படின்னு நான் வச்சுக்கலாம். யூஸ்வலாகவே பெண்களுக்கு ஈரமான மனசு அப்படின்னு சொல்லுவோம், அப்படி நான் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு பாராஸ்டிக் மலேரியா. ஆல்ரெடி ஒரு மலேரியா பார்த்தோம், மைக்ரோப்ஸ் ஆஃப் மலேரியா, அது வந்து சார்ல்ஸ்ன்னு நம்ம சொன்னோம். இது வந்து பாராஸ்டிக் மலேரியா, அதாவது ரோஸ்ன்ற ஒருத்தவங்க சின்ன காய்ச்சல் தலைவலி உடம்பு முடியல அப்படின்னாலே அடிக்கடி பாராஸ்டமால் எடுத்து போடுறதுனால அவங்களுக்கு பெரிய மலேரியாவே வந்துருச்சு. அதனால பாராஸ்டிக் மலேரியா ரோஸ்ன்றவங்க என்ன பண்ணுறாங்க, அடிக்கடி பாராஸ்டமால் டேப்லெட் எடுத்து சாப்பிட்டுட்டு நிறைய பெரிய மலேரியா வந்துருச்சான். அடுத்து ஆன்டி ப்ரெக்னன்சி பில்ஸ். இதை கண்டுபிடிச்சது யாருன்னா பின். ஸோ இது கொஞ்சம் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு BCG யூரின் கால்மெட். இது வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்க எனக்கு தெரில. ஸோ நீங்கள் இதை கமெண்ட் பண்ணிங்கன்னா எல்லாருக்குமே யூஸ் ஆகும். ஸோ நெக்ஸ்ட் ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி. அதாவது ஓப்பன் ஹார்ட் சர்ஜரிலாம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்குலாம் நிஜமாலே ஒரு தில்லு வேணும். சரியா, அது என்ன மாதிரி தில்லு, டன்னு கணக்கில் தில்லு வேணும். ஓப்பன் ஹார்ட் சர்ஜரினா ஒரு மனுஷனோட உயிர், அப்படின்னா அவன் டன்னு கணக்கில் தில்லு வேணும். அதனால வால்டன் ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி. பிளட் சர்க்குலேஷன் வில்லியம் ஹாப். இது எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் ஈஸியாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட சீ போர்ட் என்ன சொல்லுவோம், ஹார்பர் அப்படின்னு சொல்கிறோமா, எல்லா போட்ஸ் எல்லாமே சர்க்குலேட் ஆகிட்டு வந்து போகிற இடத்த நம்ம என்ன சொல்லுவோம், ஹார்பர்னு சொல்லுவோம். ஸோ அதே மாதிரி பிளட் சர்க்குலேட் அப்படின்றத வில்லியம் ஹார்பர் இப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வேக்சினேஷன். ஆட்வர்ட் ஜென்னர், இந்த பேர் எங்கேயோ பார்த்துருக்கோமே, ஜென்னர் கிணத்துக்குள்ள குளித்தோம், ஸ்மால் பாக்ஸு அதெல்லாம் ஞாபகம் இருக்கா, அவரே ஸ்மால் பாக்ஸே உருவாகிடுச்சு. அவருக்கே வந்து அவரே ஒரு தடுப்பையும் கண்டுபிடிச்சிட்டாராம். வேக்சினேஷன்றது தடுப்பூசி அவரே கண்டுபிடிச்சிட்டார். அடுத்து போலியோ ட்ராப். ஆல்பர்ட் சிபைன். போலியோ ட்ராப்ஸ் யூஸ்வலாக யாருக்கு ஊற்றுவோம், சின்ன குழந்தைங்களுக்கு ஊற்றுவோம். அப்போ என்ன பண்ணுவாங்க, அனௌன்ஸ் பண்ணுவாங்க டிவிலலாம், போலியோ ட்ராப்ஸ் இந்த ஊற்றுறோம் வந்து எல்லா பிள்ளைங்களுக்கும் எடுத்துகிட்டு போங்க, கொடுத்துக்கோங்க அப்படின்ட்டு. அப்போ எல்லா பேரண்ட்ஸ் என்ன நினைக்கிறாங்க, சபா இந்த வெயிலில் போலியோ ட்ராப்ஸ் வேறு ஊற்ற போனோமா அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ இப்படி இதை ஈஸியாக கனெக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்துறோமா, இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது, இன்னொரு 4 தான். ஜெனட்டிக் கோட் ஹார்கோபின் கொரானான்ற வேர்டை வாழ்க்கையில் எவனாச்சும் மறக்க முடியுமா, நம்ம ஜீன்லேயே ஊறி போனது. ஸோ அதனால் ஜெனட்டிக் கோடு ஹார்கோபின் கொரானா. நெக்ஸ்ட்டு ஃபஸ்ட்டு டெஸ்ட் டியூப் பேபி. இதை இன்வென்ட் பண்ணது யார், பேபி ஸ்டெப்போ. பேபி எடுத்தோடனே வளர்ந்துருமா, வளரா, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் பண்ணணும். ஃபஸ்ட்டு என்ன பண்ணும், படத்தே கிடக்கும், அடுத்து திரும்பும், அடுத்து கொஞ்சம் அவளும், அடுத்து தான் ஸ்டெப் எடுத்துக்கும். எடுத்தோடனே ஸ்டெப் எடுத்துக்குமா, வைக்காது. ஸோ பேபி லேட்டாக தான் ஸ்டெப் எடுத்து வைக்கும். ஸோ ஸ்டெப்பு. RH ஃபேக்டர் பிளட் ரீப்ளேஸ்மெண்ட். சார்லஸ் லான்ஸ்டைன். சார்லஸ்ன்ற வேர்டை ஆல்ரெடி எந்த இடத்துல பார்த்துருக்கோம், ஞாபகம் இருக்கா, கமெண்ட் பண்ணுங்கள் அதை. ஓகேவா. பிளட் ரீப்ளேஸ்மெண்ட், அதாவது லேண்டில் பிளட்டு விழுந்துருச்சுன்னா ரீப்ளேஸ் பண்ண முடியுமா, பண்ணவே முடியாது. ஸோ அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். குளோரோஃபார்ம். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம், ஹாரிசன் சிம்சன்றவங்க கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஹரியும் சிம்பும் சேர்ந்து நமக்கு குளோரோஃபார்ம் கொடுத்துட்டாங்க. எதுக்காக, SSC நீங்கள் படிக்கவே கூடாதுரா அப்படின்ட்டு. ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம், ஞாபகம் வச்சு இதெல்லாம் டேர்ம்ஸை ஞாபகம் வச்சு நம்ம SSC பாஸ் ஆகிறோம். ஓகேவா. எப்படி செஷன் பிடிச்சா எப்படின்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஒன்லைனர்ஸ் எடுத்துகிட்டு வரலாம், MCQs கொண்டு போகலாம், கான்செப்ட்ஸ் எடுத்துகிட்டு வரேன். ஸோ என்ன மாதிரி வேணும், என்ன மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க எல்லாமே சொல்லுங்கள். ஓகே, மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்யூ. சிம்பிள் ஃபார்முக்கு வந்து ஹரிசா தான் பண்ணுறேன்.